இங்கே ஒரு சம்பவம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போய் சொல்கிறேன். வெல்கம் பேக் டு another நியூ வீடியோ. நான் Zaid, நீங்கள் பார்க்குறீங்க Zaid யூடியூப் சேனல். ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அது ஒரு சம்பவம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்பேன் ஒரு ஃபோன் கடையில். அதுதான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகே, யூடியூப்பில் லாஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விஷயம் புரிஞ்சிருக்கும். அப்படி புரியலன்னா பரவாயில்ல, இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும் ஃபுல்லாகவே. இந்த ஸ்டார்ட் ஆகிடுச்சு தான் இந்த ஸ்டோரி. 3rd August என் ஃப்ரெண்டு அவுட் ஆஃப் கண்ட்ரி போய்கிட்டே இருந்தான். ஓகே, அப்போது சொன்னால் மொபைலில் ரிப்பேர் ஆகிடுச்சின்னு, டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணணுன்னு. அவனே ஒரு கடையை சஜஸ்ட் பண்ணான். அது யாருன்னா உமர். அவனுக்கு சொன்னால் இங்கே போய் கொடுத்துரு மொபைலான்னு. அவன் சொல்லிவிட்டு அவன் வெளிநாட்டே போயிட்டான். அவன் சொல்லிவிட்டு 3rd நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், இதில் எதுவும் பண்ண முடியாது. August 4th நான் கால் பண்ணி பேசிட்டேன் அவங்க அம்மா கிட்டே. ஃபோன் ரிப்பேராக தான் இருக்குது, அது மெக்கானிக் எடுத்து தான் கொடுக்கணும். ஓகே, 4th முடியாது, கொஞ்சம் நீங்கள் யோசிச்சுட்டு 4th August கொஞ்சம் நான் பிஸியாக இருந்தேன், அதனால எதுவும் பண்ண முடியல. ஜஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன் இந்த கடையில். ரியல்மி எக்ஸோட டிஸ்பிளே வேணும். ஓகே, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் சொன்னது 1900. ஓகே, அப்புறம் கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லி 1800க்கு கொண்டு வந்தாங்க. பட் எனக்கு டோட்டல் தான் இருந்துச்சு, அவ்வளோ கம்மியில் பாசிபிளான அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டேன். ஓகே, கம்மியாகிடுச்சுன்னா நல்லது தான். அப்புறம் என் ஃப்ரெண்டோட அம்மா ஃபோன் பண்ணி நான் சொல்லிவிட்டேன், அந்த 1900 ஆகும்னு சொல்லிட்டேன். கம்மி பண்ணால் பார்த்துக்கலான்னு. ஓகே, டிசைட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டேன் நான். ஓகே, 5th August அவங்க எதுவும் சொல்ல, 6th August தான் அவங்க சொன்னாங்க ஓகே கொடுத்துடலாம், ஏன்னா அதில் தான் எல்லாமே இருக்குன்னு டாக்குமெண்ட்ஸு ஃபுல்லாகவே அந்த ஃபோனில் தான் எல்லாம் இருக்குது, அதனால் அது ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் எனக்கு டிடி ரிட்டர்ன்ஸ் மூவிக்கு போய்கிட்டு இருந்தேன் நான். அப்படியே அது போகிற டைமில் அந்த மொபைலோ வாங்கிட்டு வீட்டிலேருந்து வாங்கிட்டு கடைக்கு போய் கொடுத்துட்டேன். செக் பண்ணுங்கன்னு சொன்னேன் நான். இன்னும் சொன்னாங்க சார்ஜிங் போட்டால் கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு. ஓகே, ஸ்டார்டிங்கில் சார்ஜிங் போட்டால் கொஞ்சம் லூஸாக இருக்குது பார்க்குறேன்னு. ஓகே, நானும் பார்த்து வைங்க பார்க்கலாம். ஓகே சொல்லிவிட்டு டிஸ்பிளே தான் மெயின், அதில் டிஸ்பிளே தான் போயிருக்கு, சேஞ்ச் பண்ணிக்கோங்க. முதல்ல டிஸ்பிளே போட்டு பாருங்கள், ஏதாவது ஸ்பேர் இருந்தால். ஸ்பேர் இல்லை, புதுசாக டிஸ்பிளே இருந்தால் ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணி பாருங்க சொல்லிவிட்டு நானும் போயிட்டேன். ஓகே, மூவி பார்க்குறதுக்கு. அந்த வீடியோலாம் யூடியூப்பில் இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவில் இருக்கும். அதெல்லாம் மூவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கால் வந்துச்சு, ஃபோன் ரிப்பேர் பண்ணல அந்த கடையிலேருந்து. மூவி பார்த்துக்கிட்டு இருந்தால் அதனால எடுக்கலை. அந்த மூவி எனக்கு தெரிஞ்சு 7:20க்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஓகே, கரெக்டாக தெரியல எனக்கு. ஓகே, இதில் வந்து ஃபோன் பண்ணுறேன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மொபைல் ரிப்பேர் ஆகிடுச்சு, நீங்கள் வரலான்னு. என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போய் ஓகே காசு வாங்கிட்டு டேரெக்டாக அங்கே போயிட்டேன் நான் கடையில். திடீர்னு 550 ஏற்றிட்டாங்க. நான் 1800லேருந்து திடீர்னு 2350 கேட்குறாங்க. ஷாக் ஆகிட்டேன் லிட்ரலி. 1800லேருந்து ப்ளஸ் 550 2350 ஆகிடுச்சு. அவ்வளோ ஏறிடுச்சுன்னு ரேட்டு கேட்டால், ஏன்னா சார்ஜிங் போட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்களா, லிட்ரலி என்னை கேட்காமலே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுதான் இதில் ப்ராப்ளம் மெயின். அதோட ஃபோட்டோ இங்கே எங்கேயாவது போடுறேன் நான், ரைட்டில் லெஃப்டில் எங்கேயாவது போடுறேன் பாருங்கள். அது என்னை கேட்காமலே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் சொல்கிறேன்னா, என் எக்ஸ்பீரியன்ஸை ரிவ்யூ சொல்கிறேன். ஓகே, என்னை ஏமாத்தின மாதிரி யாரையும் ஏமாற்றக்கூடாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதுக்கு தான் இந்த வீடியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பேட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் வித் திஸ் மொபைல் ஷாப். சார்ஜிங் கனெக்டர் ஃப்ளெக்ஸ் ஒரு இது இருக்கும் கேபிள், அது என்னை கேட்காமலே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நீங்களும் சொல்லுங்கள், என்னை கேட்டுருக்குமா இல்லையா? அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஃபோன் பண்ணோம் பட் நீங்கள் எடுக்கலை, அதனால் மறுபடியும் நீங்கள் சொல்லி மறுபடியும் நான் சொல்லி மறுபடியும் அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு சேஞ்ச் மறுபடியும் எல்லா மொபைலோட பேக்கை கழட்டி மறுபடியும் அது புதுசாக போடணும்ல, அதுக்கு தான் அது என்னை கேட்காமலே பண்ணிட்டாங்களா. காசு கொடுக்குறவன் நான். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கேட்கணும், ஒரு கஸ்டமராக ஃபஸ்ட்டு என்ன கேட்கணும். அவங்க பாட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என் பர்மிஷனே இல்லாமல். தப்பா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள்? தப்பு தான். இந்த மொபைல் ஷாப் எங்கே இருக்குன்னா, புதுசாக சரவணா ஸ்டோர் ஆப்போசிட்லேயே ரோடு போகும், அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போனால் லஸ்ஸி ஷாப் இருக்கும். அதுக்கு தாண்டி போகணும், அப்போ தான் அந்த ரைட் சைடில் வரும். நான் போகவும் சொல்ல மாட்டேன், போகாதீங்களும் சொல்ல மாட்டேன். ஓகே, அது உங்கள் இஷ்டம். அது கூட நடந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொன்று விஷயம் சொன்னாங்க, அது சார்ஜிங் ஃப்ளெக்ஸ் கேபிள், அது 550 அது நான் நம்பணும். அது ஒரு ரேட்டு ஜஸ்ட்டு 300க்குள்ளே தான் வரும். பேர் என்ன இங்கே போடுறேன்னா, அது நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ஒரு ப்ரைஸ் என்னன்னு. தெரியாதவங்க மட்டும் அவங்க கையில் கிடச்சா ஃபுல்லாக காசு எடுத்துடுவாங்க. அந்த மாதிரி கும்பலாக இருக்குது. இதுவுமே அவங்க காசை போட்டு அவங்க ரிப்பேர் பண்ணல, அவங்க பாட்டுக்கு மாற்றுறதுக்கு. அதான் எனக்கு செம்ம இரிட்டேட் ஆகிடுச்சு. அதான் சொல்லி ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்கெனிங் பண்ணி எப்படியோ 100 கம்மி பண்ணாங்க, ஜஸ்ட்டு 100. டோட்டல் எவ்வளோ கொடுத்தேன்னா 2250. August 6th. ஓகே, 6th நைட்டு நான் மொபைல் ஷாப்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு என் ஃப்ரெண்டோட அம்மா கிட்டே கொடுத்துட்டேன். வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டேன். அவங்க செக் பண்ணாங்க கொஞ்சம் நேரம். ஓகே, நானும் செக் பண்ணேன். அவங்க செக் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க பட்டன் ஒர்க் ஆகலைன்னு. அப்புறம் நானும் செக் பண்ணேன், அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தூரம் ஆன் ஆக மாட்டேங்குது. ஓகே, ஆனால் வைப்ரேட் ஆகுது மொபைல்.
ஆன் ஆஃப் பட்டன் அப்புறம் அது அந்த தான் ஆன் ஆகலை. சவுண்ட் வருது இல்லை, ஓகே, வைப்ரேஷன் சவுண்டு, நோட்டிஃபிகேஷன் சவுண்டு அதெல்லாம் வருது, பட்டு ஆன் மட்டும் ஆகலை டிஸ்பிளே. அப்புறம் பவர் ஆன் பட்டன் ரொம்ப தடவை ஆன் ஆஃப் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் அது ஆன் ஆகிடுச்சு. அப்புறம் நானும் ஆன் ஆகிடுச்சுன்னு கொஞ்சம் நேரம் செக் பண்ணிவிட்டு அவங்க கையில் கொடுத்துட்டு நானும் போயிட்டேன் வீட்டுக்கு. 7th 6:30 PM அப்புறமா, ஓகே, எக்ஸாக்டாக எனக்கு எந்த டைமும் தெரியல, 7:30 இல்லை 7 இல்லை 8 ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. மறுபடியும் அந்த மொபைலில் அதே மாதிரி ஆகிடுச்சுன்னு. 7th எதுவுமே பண்ண முடியல என்னால், கொஞ்சம் நான் பிஸியாக இருந்தேன், பர்சனல் ஒர்க். அப்புறம் அதுக்கு நெக்ஸ்ட் டே 8th August அப்பவும் எனக்கு எதுவும் பண்ண முடியல, ஏன்னா எனக்கு ஒர்க் இருந்துச்சு. அப்புறம் 9th மார்னிங், ஓகே, மார்னிங் ஒரு 9 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன் மேபி. கடைக்கு மறுபடியும் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இந்த மாதிரி ஆகிடுச்சு, மொபைல் டிஸ்பிளே வர மாட்டேங்குது. அவங்க சொல்கிறாங்க 11 o'clock தான் கடையை திறப்பாங்கன்னு. 11 o'clock அவங்க கடையை திறப்பாங்க. நான் எப்படி வேலைக்கு போக முடியும், அதில் ப்ராப்ளம் ஆயிரும். இதில் நான் வேலைக்கு போயிட்டேன், 5 மணிக்கு பார்த்துக்கலான்னு. ஏன்னா 5 மணிக்கு தான் நான் ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியில் வருவேன். அதில் 5 மணிக்கு பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இந்த கேப்பில் என் ஃப்ரெண்டும் சென்னைக்கு வந்துட்டான். ஆஃபீஸ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அவனும் எழுந்தாங்க. அப்புறம் அந்த 2 பேரும் சேர்ந்து அந்த கடைக்கு போய் சொன்னோம், மொபைல் ஒர்க் ஆகுது, ஆனால் டிஸ்பிளே மட்டும் தான் கரெக்டாக காட்ட மாட்டேங்குதுன்னு. அவங்களும் வாங்கி செக் பண்ணாங்க. ஓகே, மொபைல் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இந்த கேப்பில் எனக்கு இன்னொன்று விஷயம் தெரிஞ்சிச்சு. மெக்கானிக் கண்ணாடி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கே தெரியல, இப்போ தான் அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாரோ இன்னொன்று மெக்கானிக்கு வீடியோ கால் போட்டு அந்த ஃபோனை காட்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்கிறதே இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இடையில உட்காந்து. அப்புறம் எப்படியும் அப்புறம் டிஸ்பிளே வந்துருச்சு. அப்புறம் நான் ப்ராப்பராக ஒர்க் ஆகலை, அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்னு அவங்க சொன்னாங்க. 1.5 hours ஆகும்னு சொன்னாங்க. அதனால நானும் வெயிட் பண்ண முடியாது, ஏன்னா பர்சனல் ஒர்க் இருந்துச்சு எனக்கு வீட்டில். அதனால ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லிவிட்டு நீ பார்த்துக்கோ, நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு ஃப்ரெண்டை ட்ராப் பண்ணிட்டேன். ஓகே, நான் இன்னும் 1.5 hours ஆகும்னு சொன்னாங்க அவங்க. அதனால் வீட்டுக்கு போய் என் வீட்டுக்கு அவன் வீட்டுக்கு போய் நான் ட்ராப் பண்ணிவிட்டு என் வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே, அதுக்கு நெக்ஸ்ட் டே August 10th மார்னிங் நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். மறுபடியும் 200 rupees வாங்கிட்டாங்க. டோட்டலாக 2450 ஆகுது. அப்புறம் என் ஃப்ரெண்ட் கிட்டே கேட்டேன் ஃபோனில், என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதில் இதுக்கு 200 rupees வாங்கினாங்கன்னு கேட்டால் அதுவும் மெக்கானிக் சொல்லலையா. இதுதான் ஃபுல் ஸ்டோரியாக அங்கே நடந்துச்சு. என்னமா லிட்டரலி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, 1800 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 550 அது பார்கெனிங் பண்ணி 100 rupees கம்மி பண்ணி அது 2250 ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஓகே, போய் கொடுத்து மறுபடியும் 200 rupees சேர்த்துருக்காங்க. டோட்டலாக சேர்த்து 2450 ஆகிடுச்சு. ஓகே, பா செம்ம ஸ்கேம் இல்லது எனக்கு தெரிஞ்சு. இதுதான் எனக்கு நடந்துச்சு. ஓகே, இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க அங்கே போகணுமா இல்லை போகக்கூடாதுன்னு. தப்பு என்னை கேட்காம சார்ஜிங் கனெக்டர் ஃப்ளெக்ஸ் சேஞ்ச் பண்ணுது. அது செகண்டு இன்னொன்று அது 550 சொன்னால் பாருங்கள். ட்ரோலி 550 ரொம்ப ஜாஸ்தி. 1800 டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறதுக்காகவும் சொன்னாங்களே, அது இன்க்ளூடிங் சர்வீஸ் சார்ஜ் என் கூட இன்னும் இருந்தது. ஓகே, இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். யாராவது புதுசாக வந்துருக்கீங்களோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கொடுத்த மொபைலில் என்னை கேட்காமலேயே பார்ட்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது தப்பா இல்லையா நீங்களே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், பார்க்கலாம். மற்றவங்களுக்கும் தெரியணும், யூஸ் ஆகணும்னு தான் இந்த வீடியோவை பண்ணுறேன். ஓகே, அப்புறம் டாட்டா பை பாய். அப்புறம் இன்னொன்று ஒரு விஷயம், உங்கள் மொபைல் பாஸ்வேர்டு இருக்குன்னா பாஸ்வேர்ட் பேட்டர்ன் இது வேணா இருக்கட்டும், மெக்கானிக் கிட்டே கொடுக்காதீங்க. வீட்டில் இருக்கீங்க அவங்க கேட்குறாங்கன்னா நீங்களே போங்க, அந்த கடைக்கு போய் நீங்களே உங்கள் மொபைலை ஓப்பன் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஏதாவது லீக் ஆகிடுச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆகும். ஒரு தடவை வெளியில் போயிடுச்சுன்னா அது சொல்ல முடியாது எங்கெங்கே போகணுன்னு. கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஸோ இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நல்ல விஷயத்த பண்ணுங்கள். மற்றவங்கள நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் ஹாப்பியாக இருங்க. அப்புறம் உங்கள் கூட யார் இருக்காங்களோ அவங்கள ஹாப்பியாக வைங்க. ஓகே, உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன் இன்னொன்று புது வீடியோவில். டாட்டா பை பாய், பீஸ் அவுட்.